இப்போ வரக்கூடிய இதுலலாம் அந்த தம் குறைஞ்சிருக்கு. ஆனா அது கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல. Yeah. இது என்ன டெக்னாலஜி உள்ள கொண்டு வந்ததுல வந்தது? See, what is happening is revolution கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும். அப்போ தான் பர்ஃபார்மன்ஸ் வரும். 350 சிசி டு 450 சிசியே ஒன்லி சிசியில் மட்டும் பண்ணால் பத்தாது. இந்த பிஸ்டன் வெலாசிட்டிக்கும் ரெவல்யூஷன் இன்க்ரீஸ் பண்ணால் தான் வரும். ரெவல்யூஷன் இன்க்ரீஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் வாட் ஹேப்பன்ஸ் இஸ் போர் ஸ்ட்ரோக்கில் அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணையில் தம் கம்மியாயிடும். ஓகே. ஸோ லாங் ஸ்ட்ரோக் என்ஜின்ஸ்ல இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தான் பண்ணியிருக்கீங்க. ஆமாம், அதுதான் கேரக்டர் ஆஃப் ராயல் என்ஃபீல்ட். அதுலேருந்து நாங்கள் ஏன்னா இட் இஸ் ஈஸி டு மேக் எ வெரி ஹை ரெவல்யூஷன் இன்ஜின்ஸ் 9000 ஆர்பிஎம் 10,000 ஆர்பிஎம். நாங்கள் அதெல்லாம் பண்ணுறது இல்லை. ஏன்னா அதில் வந்து ஒரு கேரக்டர் இருக்காது. அது சும்மா திருவினா போகும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு கேரக்டர் வேணும்னா இட் ஹேஸ் டு இன்டராக்ட். அது இன்டராக்ட் பண்ண அதுதான் நாங்கள் வந்து பியூர் மோட்டர் சைக்கிளிங்கில் ஒரு செக் பாயிண்ட் என்னென்னா மேன் மிஷின் அண்ட் த டெரேன். அந்த கனெக்ஷனை மிஸ் பண்ணிடக்கூடாது. த மேன் ஹூஸ் ரைடிங், த மிஷின் இஸ் த மோட்டர் சைக்கிள் அண்ட் த டெரேன். அவன் எங்கே ஓட்டினாலும் இந்த 3 பேருக்கு உள்ளார ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும்னா அது அந்த பவர் ட்ரெயின் டிசைன்லேருந்து கொண்டு வரணும். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.